சிம்மம் எப்படி இருக்கும் 2026? சிம்ம ராசிக்காரர்கள் யோக பலம் அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால ரொம்ப நிறைய பேர் டிவியில பார்த்து அப்படியே நடுங்கி இருப்பாங்க. காதல வந்து அவங்க இவ்வளவு தளவு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களே நம்ப மாட்டீங்களா? காதலியோ அல்லது காதல உங்களுக்காக அப்படி நிப்பாங்க நிறைய இருக்கும். அவர்களை பத்தி நீங்க தப்பாவே நினைச்சிருப்பீங்க. ஆனா அவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுப்பாங்க. கொஞ்சம் கேது இருக்குல்ல, அதனால மூட் ஸ்விங் வந்துனே இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதை நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஒரே லவ் தான் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம். ஒரு சிங்கிள் லவ் பண்ணா எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சிங்கிள் லவ் பண்ணா எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பொண்ணு சிம்மம்மா, ஆமாம்மா என்ன இப்போ அப்படின்னா 2026 சிம்மம். சிம்மத்தை பொறுத்தளவுக்கு கர்ஜிக்குமா கர்ஜிக்காதா அப்படின்னா அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி காலே கஷ்டகாலகன்னு சாஸ்திரம் சொல்லி கூட இருக்கவங்க தான் மாட்டுவாங்களே தவிர சிம்மம் என்னைக்குமே மாட்டி நான் பார்த்ததே இல்லை. சிம்மத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம போயிடணும். அப்புறமா அப்படியே பம்பரேனியன் டாக் மாதிரி ஆடும். வந்து ஜம்முன்னு நம்ம மடியிலே உட்காந்துக்கும். நம்ம டாக் தானேன்னு சொல்லிட்டு தலையை தட்டிங்கன்னா கட்சி விடும். காட்டுக்கு நாங்க தாங்க சிங்கம் அப்படின்ற மாதிரி, வீட்டுக்கு நாங்க தாங்க ராணி அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய பிள்ளை தான் நம்ம சிம்மத்தில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஹஸ்பண்ட் கொடுத்து வச்சிருக்கோம். போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.